குட்டி பப்பீஸோட அம்மா எங்க? 2 கியூட் குட்டி பப்பீஸ் காலையில ஃபுட் கொண்டு வரேன்னு போன அம்மாவை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பசி இருக்கு, ஆனா அதை விட பயம் ஜாஸ்தி. இன்னைக்கு நம்ம சாப்பிடுவோமான்னு திங்க் பண்ணுது. அப்போ ஒரு பெரிய ஸ்ட்ரே டாக் அங்க வந்துச்சு. பப்பீஸ் பயப்பட்டது, கிரவுல் பண்ணோன்னு நினைச்சாங்க. ஆனா அந்த டாக் அட்டாக் பண்ணல. அது பக்கத்துல இருந்த ஹாஃப் பன்னை எடுத்து அவங்க பக்கத்துல வச்சுட்டு ஒரு முறை பார்த்து சைலண்டா நடந்து போயிடுச்சு. பப்பீஸ் பன்னை பார்த்து கம்ப்ளீன்ஸ் ஆயிடுச்சு. ஆனா பசிக்குது, சோ 2 பேரும் ஷேர் பண்ணிட்டு ஹாப்பியா சாப்பிடுறாங்க. மாரல் ஆஃப் த குட்டி ஸ்டோரி: நல்லது பண்ண ஒரு ஹார்ட் போதும். நீங்க அந்த சிச்சுவேஷன்ல இருந்தா ஷேர் பண்ணுவீங்களா? எஸ்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அம்மா டாக்கும் குட்டி பப்பீஸ்க்கும் என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்க ஸ்டே டியூன்ட் டுமாரோ 6 PM. இங்க நம்ம கதை. சப்ஸ்கிரைப் ஃபார் மோர் கதைகள்.